ஹாய், எல்லோருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே 1 கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பிரியாணி லீஃப், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே அடுத்ததாக நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 3 க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நான் அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்க போகிறோம். சிக்கன் பீசஸ் ஒன்று ஒன்றா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த தண்ணியோடு சாய்ச்சிட வேணாம். இப்போ அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பவுடர், அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 சாப் டொமேட்டோ, கொரியாண்டர், புதினா லீஃப் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கெட்டியாக எடுத்து வச்ச தயிர் 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது வெந்து வர டைமில் நம்ம ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச பாஸ்மதி ரைஸையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட யம்மியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் பாருங்கள் நல்லா உதிரியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் இதேமாரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் வேற ஒரு சுவாரஸ்யமான ரெசிபியுடன். until then உங்களுடன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் டோஹா யாமினிஸ் கிச்சன், உங்கள் யோகலட்சுமி. பாய். பாய். மறக்காம தம்ஸ் அப் கொடுத்துருங்க.